இரு விழிகள் கொடுக்கும் நல்ல பார்வை, என் மொழிகள் காட்டும் நல்ல பாதை. என் மொழிகள் பக்கவாத்தியம் இருந்தால்தான் மேடையில் பாடும் பாட்டுக்கே மரியாதை. தக்க சம்பாத்தியம் இருந்தால்தான் நாம் வீட்டில் சாப்பிடும் சாப்பாட்டுக்கே மரியாதை. கை நிறைய கொண்டு போனால் மதிப்பார்கள், கையை வீசி கொண்டு போனால் மிதிப்பார்கள். மரத்தை பிளக்க தெரிந்ததே கோடாலி, தன் மனத்தை அளக்க தெரிந்தவனே அறிவாளி. முழங்காலே இல்லாத போது செருப்பை போட முடியுமா? மொட்டையான பின்பு தலையில் சீப்பைத்தான் போட முடியுமா? முட்டாளாகவே இருந்து கொண்டிருந்தால் வாழ்வில் சிறப்பை பெற முடியுமா? மூடியில்லாத ஜாடியில் ஊறுகாய் கெட்டுவிடும், அதை போல் முடிவெடுக்க தெரியாதவன் வாழ்வில் உணர்வே பட்டுவிடும். சோம்பேறிக்கு சோறு கிடைத்தாலே சொர்க்கம் என்பான், சுறுசுறுப்பாய் இருப்பவனுக்கு சொர்க்கம் கிடைத்தால் கூட சும்மா இருக்க மாட்டான். தூறு எடுத்தால்தான் கிணறு கூட நாற்றம் எடுக்காமல் இருக்கிறது. துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் களைந்தெறிந்தால்தான் மனது கூட தளர்ந்து விடாமல் இருக்கிறது. கிடைக்கு போகும் மாடு மேய்கிறது, கசாப்பு கடைக்கு போகும் மாடு தலை சாய்கிறது. தடையை கண்டு அஞ்சாத மனதே வாழ்கிறது. இடையில் வரும் இடரை கண்டு இடிந்து விட்டால் இதயம் ஓய்கிறது. பதரை விட்டு நீக்கப்படுவதே நில்லு, பக்குவமாய் பேசுபவனிடத்தில் மட்டுமே நில்லு. பத்தாம் பசலைகளை வாழ்க்கையிலே ஒதுக்கி தள்ளு, பண்பட்டவர்களிடத்தில் மட்டுமே நட்பு கொள்ளு. மாதமாய் இருக்கும் பெண்களிடத்தில்தான் சாம்பல் கூட இனிக்கிறது. மனதில் தைரியம் இருக்கிறவர்களிடத்தில்தான் சங்கடம் கூட தோற்று ஓடுகிறது. செங்குருதி இருந்தால்தான் உடல் இயங்குகிறது, மன உறுதி இருந்தால்தான் உள்ளம் இயங்குகிறது. தெளிந்த சுண்ணாம்பு நீரை இளநீர் என்று நம்பி அருந்தி விடாதே. அதன் அடியில் என்ன இருக்கிறது என்பதை கலக்கி பார்க்க மறந்து விடாதே. தேனாக இனிக்க பேசுபவர்களை விருந்து என்று நம்பி விடாதே. அவர் அடிமனதில் என்ன இருக்கிறது என்பதை அளந்துவிட தவறிவிடாதே. உப்பையும் நீரையும் நம்பித்தான் ஊறுகாய் வாழ்கிறது. ஓயாத உழைப்பை நம்பித்தான் உன் உயர்வே இருக்கிறது.